ஹாய் ஹாய் வியூவர்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எல்லோரும் சேஃபாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் தானே எடுத்தது. இப்போ தான் கொஞ்சம் காற்றும் மழையும் குறைஞ்சிருக்கு எங்கள் ஏரியாவில். நான் எங்கே இருக்குன்னா தாம்பரம் முடிச்சூர் ரோட்லேருந்து தான் எடுக்கிறேன். ஸோ எங்கள் வீட்டு வாசலில் தண்ணி எப்படி இருக்குங்கிறதையும் வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ அதையும் பாருங்கள். நீங்கள் உங்கள் வீட்டு சைடில் தண்ணி இருந்தால் நீங்கள் வந்து கண்டிப்பாக சேஃபாக இருங்க. எல்லாமே வாங்கி வச்சுக்கோங்க. தைரியமாகவும் சேஃபாகவும் இருங்க. ஸோ இப்போ வந்து நம்ம வாசலில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வாசலில் எடுத்தது தான். ஆக்சுவலாக எங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒரு தெரு போகுது பார்த்திங்கன்னா. ஸோ அந்த இடத்துல ஒரு மரமும் கரண்ட்டு கம்பமும் வந்து சேர்ந்து விழுந்துருச்சு. அதனால் அங்கே ஒயரும் வந்து கொஞ்சம் டேமேஜாக இருக்குது. எங்கள் ரோட்டில் பார்த்திங்கன்னா தண்ணி கால் வட்ட ஓடிட்டுருக்கு. இன்னும் மழை அதிகமாக பெஞ்சதுன்னா கண்டிப்பாக வந்து உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி தேங்குது. முட்டி கால் வரைக்கும் தண்ணி தேங்குது. ஸோ எங்களுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இனிதான் தெரியும் இது இங்கே வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு.